हाय फ्रेंड्स நான் உங்கள் பிரியா பேசுகிறேன். இது என்னோடய சேனல் பிரியா ஆர்ட்ஸ் அண்ட் லைஃப் ஸ்டைல். இன்றைக்கி இதில் ரொம்ப நெஞ்சில் தேங்கி இருக்கிற கெட்டியான சளியை வெளியேற்றுறதுக்கான ஒரு பானம் தான் சொல்ல போகிறேன். அதுக்கு நான் எடுத்திருக்க பொருள் தேன். ரொம்ப குட்டி குழந்தையாக இருந்தால் தேன் மட்டும் கொடுங்க, போதும், சளி கரைஞ்சிரும். 1 வயசுக்கு மேலே இருக்க குழந்தைங்களுக்கு இந்த பானத்தை கொடுக்கலாம். இதுக்கு தேவையான பொருள் துளசி, கற்பூரவள்ளி இலை, மிளகு, சீரகம், வெத்தலை, இஞ்சி, தேன். இது தாங்க தேவையான பொருள். இப்போ கேஸை ஏற்றிட்டு மீடியம் தீயில் வச்சுருங்க. வச்சுட்டு 2 கப் அளவுக்கு தண்ணியை சேர்த்துருங்க. அதாவது 400 ml தண்ணிங்க, 2 டம்ளர் தண்ணி அதில் ஊற்றிடுங்க. இப்போ அந்த தண்ணி நல்லா கொதி வரட்டுங்க. அது கொதி வரத்துக்குள்ளே நல்லா கழுவின இஞ்சை தோல் சீவிட்டு நல்லா இடிச்சிருங்க. இடிச்சிட்டு அதை அந்த தண்ணியில் சேர்க்க போகிறோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா இடித்த இஞ்சை அந்த தண்ணியில் போட்டுடலாம். இப்போ இந்த தண்ணி கொதி வந்துருச்சு, அதில் சேர்த்துறேன். இப்போ அடுத்து ஒரு பொருளாக சேர்க்க போகிறேங்க. அடுத்தது துளசி சேர்க்க போகிறேன். உங்கள்கிட்ட கருந்துளசி இருந்தால் அதுவும் சேர்க்கலாம். அடுத்தது கற்பூரவள்ளி இலை ஒரு 4-5 இலை சேருங்க. எவ்வளோ கெட்டி சளியாக இருந்தாலும் இதை குடிக்கும்போது உங்களுக்கு அந்த சளி கரைஞ்சிரும். தொண்டை கரகரன்னு இருந்தாலும் அதுவும் சரியாயிடும். மிளகு நான் இங்கே முழுசாக போட்டிருக்கேன். நீங்கள் காரமாக சாப்பிடுவீங்கன்னா இடித்து கூட சேர்க்கலாம். சீரகம் நல்ல செரிமானம் கொடுக்கும். சளி இருந்ததுன்னா சரியாக சாப்பிட முடியாது, அவஸ்தைப்படுவாங்க குழந்தைங்க. இந்த மாதிரி கொடுத்தீங்கன்னா நல்லா செரிச்சிரும், சளியும் நல்லா கரைஞ்சி வெளியேறிடும். அடுத்தது வெத்தலை. வெத்தலைக்கும் அதே மாதிரி சளியை கரைக்கிற தன்மை இருக்குங்க. அந்த வெத்தலை நல்லா கழுவிட்டு காம்பை நீக்கிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கிள்ளிட்டு அந்த கொதிக்கிற அந்த தண்ணியில் போட்டுருங்க. அடுத்தது மஞ்சள் பொடி சேர்க்க போகிறேங்க. மஞ்சளுக்கும் சளியை கரைக்கிற தன்மை இருக்குது. நெஞ்சில் கரகரப்பாக இருக்கிறதெல்லாம் போக்கிடும். இதை நீங்கள் காலையில் டிஃபன் சாப்பிட்ட பிறகு இந்த பானத்தை குடிக்கலாம். ரொம்ப காரமாலாம் இருக்காதுங்க, நார்மலாக இருக்க மாதிரி தான் இருக்கும். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 3-4 நாள் குடிச்சிங்கன்னா மொத்த சளியும் கரைஞ்சி வாய் வழியாகவோ இல்லைன்னா மலத்தின் வழியாகவோ வெளியேறிடும். பெரியவங்களாக இருந்தால் ஒரு 100 ml அளவுக்கு குடிக்கலாம். சின்ன பசங்களாக இருந்தால் ஒரு 50 ml அளவுக்கு குடிக்கலாங்க. கர்ப்பமாக இருக்கவங்க குடிக்க வேண்டாம், ஏன்னா இது சூடாகுங்க, அதனால் குடிக்க வேண்டாம். அடுத்தது எலுமிச்சை பழத்தை கட் பண்ணிவிட்டு பாதி எலுமிச்சை பழத்தை தான் இதில் சேர்க்க போகிறேன். சேர்த்துட்டு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. இந்த பானத்தை குடிக்கும் போது நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். உடம்பு வலியெல்லாம் போகிடும். இந்த சளி கோல்டாச்சுன்னா உடம்பெல்லாம் அடித்து போட்ட மாதிரி இருக்கும், அந்த வலியெல்லாம் நல்லா போயிடும். நல்லா உடம்பு லேசான மாதிரி இருக்கும். அந்த தலைவலி அதெல்லாம் கூட நல்லா விட்டுரும். தலைவலி இருந்தால் கூட இதை குடிக்கலாங்க. தொண்டை கரகரன்னு இருந்ததுன்னா அதுக்கும் இது குடிக்கலாம். இந்த இஞ்சி அந்த கரகரப்பெல்லாம் போய்க்கிடும். மிளகு உடம்புல இருக்க சீத்தளத்தெல்லாம் எடுத்துகிட்டு நமக்கு நல்ல செரிமானத்தை கொடுக்கும். ஜுரம் வர மாதிரி இருந்தால் கூட இதை குடிக்கலாம். நல்ல எதிர்ப்பு சக்தி கிடைக்குங்க. கர்ப்பமாக இருக்கவங்க மட்டும் தயவுசெய்து இது குடிக்க வேண்டாம். ஏதாவது சாப்பிட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் உங்கள் வேலையை பார்க்கலாம். இது நல்லா ஆறின பிறகு தாங்க தேன் சேர்க்கணும். சூடாக இருக்கும்போது தேன் சேர்க்கக்கூடாது. இப்போ பெரியவங்களாக இருந்தால் அவ்வளோ காரமாக இருக்காது, தேன் இல்லாமல் கூட நீங்கள் குடிக்கலாம். குழந்தைங்களாக இருந்தால் தேன் கலந்து கொடுங்க. இப்போ இது நல்லா சூடாக இருக்குது. நான் ஆறின பிறகு தேன் கலக்கிறேன். இப்போ நான் பக்கத்தில் தேன் வைக்கிறேங்க. 1 ஸ்பூன் தேன் போதும். இப்போ நான் எடுத்திருக்கேன் இந்த கஷாயத்துக்கு. உங்களுக்கு தேன் ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேணும்னா தேன் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இது ரொம்ப உபயோகமாக இருக்கும். இந்த மழை காலத்தில் எல்லாரோட சளியும் போகி நல்ல எல்லோரும் ஆரோக்கியமாக ஹெல்த்தியாக இருப்பீங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டீ காஃபிக்கு பதிலாகவும் இதை நீங்கள் குடிக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்.